டிசம்பர் மாதமே முடிய போகுது. காம்போவில் என்ன வரும், எத்தனை ப்ராடக்ட் வரும், எவ்வளோ ரேட்டு, ஃப்ரீ ஷிப்பிங்கா அப்படின்னு நிறைய பேருக்கு நிறைய டவுட். அப்போ காம்போவில் என்ன வரும்னு பார்த்துக்கலாமா ஷார்ட்டாக? ஹேர் ஆயில் 240 ml, ஷாம்பூ 250 ml, பதிமுகம் 25 grams, கோல்டன் க்ளோ ஃபேஸ் பேக் 100 grams, ரெட் சாண்டல், சந்தனம், மலபார் குடமொழி, பீட்ரூட் லிப் பாம், கஸ்தூரி மஞ்சள். இந்த 10 ப்ராடக்ட்டும் சேர்த்து 1500 ஃப்ரீ ஷிப்பிங். இந்த காம்போ பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருக்கோம். அண்ட் நியூ இயர் கிறிஸ்மஸ்க்கு என்ன ஆஃபர் கொடுக்கலாம் நீங்களே கமெண்டில் சொல்லிவிடுங்க. அந்த மாதிரி ஆஃபர் கொடுக்கலாம். நாங்கள் இன்னும் டிசைட் பண்ணலை, பட் பிளான் இருக்குது கொடுக்கணும் அப்படின்னு. அப்போது ஆலம் ஸ்டோர், அப்போது நீங்கள் என்ன ஆஃபர் வேணும்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய கமெண்ட் என்ன வருதோ அந்த மாதிரி நம்ம கொடுக்கலாம். ஓகேங்களா? இன்னும் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியுது நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தேங்க்யூ.